ஒரு சின்ன மேக்னெட் ஆனால் ரொம்ப பெரிய பாசிட்டிவ் ஃபீல். கையில் செஞ்ச ஆர்ட்டில் தான் ரியல் ஹாப்பினஸ் இருக்குது. பேப்பர் இல்லை, பிளாஸ்டிக் இல்லை, இது வெறும் ஹார்ட்லேருந்து வர ஹேண்ட்மேட் க்ரியேஷன். மிஷின் ஒர்க் கிடையாது. இந்த மேக்னெட்டில் இருக்கிற ஒவ்வொரு டீட்டெயிலுக்கும் கை வேலை தான். இந்த மேக்னெட் ஃப்ரிட்ஜுக்கும் மட்டும் இல்லை, உங்களோட டெய்லி லைஃப்க்கும் ஒரு ஸ்மைல். ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணும்போது ஒரு நல்ல தாட் கிடைக்கிற ஃபீல். சின்ன சின்ன வேர்ட்ஸ் ஆனால் பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி. இது ஃபேக்ட்ரி ப்ராடக்ட் இல்லை, லவ்வோட செஞ்ச ஹேண்ட்மேட் ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ். உங்களோட ஃபேவரட் கோட்டோட கஸ்டமாக ஆர்டர் பண்ணலாம். உங்களோட கிச்சனுக்கு இந்த க்யூட் மேக்னெட் வேணும்னா கண்டிப்பாக டிஎம் பண்ணுங்கள்.